வந்து இந்த இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்க எனக்கு கேம்பிங்க்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இங்கே வந்து நிறையா பேர் நிறைய சொல்லி தந்தாங்க. அந்த கேம்பிங் போகும்போது அந்த அங்கிள் ட்ரீயை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நல்ல உனக்கு ஒரு குட் எக்ஸ்போசராக இருந்துச்சு. வந்து ஃபாரஸ்ட்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொரு பிளான்ட் ஸ்பீஷியஸையும் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கிறேன். We learned about water conservation and how to save the endangered species. நான் இது வரைக்கும் பார்க்காத ஸ்பீசிஸ் நிறைய பார்த்தோம். We spotted a Malabar squirrel. We also spotted Indian gar, which was very huge. இந்த ஓசை மூலியமாக வந்து ஒரு நியூ அட்வென்ச்சர் ப்ளஸ் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் ஓசை ஆர்கனைசேஷன் எங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் கேர் எடுத்துக்கிட்டு தான் எங்களை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. நாங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணோம். இங்கே வரும்போது சேஃபாக இருந்துச்சு. நம்ம எந்த பொருளையும் அங்கேருந்து எடுத்துகிட்டும் வரக்கூடாது, இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் போடவும் கூடாது. அது வந்துட்டு ஒரு முக்கியமான ரோலாக சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னோடய எய்ம் பார்த்திங்கன்னா டு பிகம் அன் IFS ஆஃபீஸர். ஸோ அதுக்காக இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். IFS வந்து எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து நிறைய இதை கற்றுக்கிட்டு இந்த ஃபாரஸ்ட்டை காப்பாற்றணும். அதுதான் எங்களோட இது.